ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் ட்ராவலர். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னாங்க, நம்ம திருப்பூரில் பெருமநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் வந்து கொண்டத்தம்மன் கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு பயங்கரமான விசேஷம் இன்றைக்கி. ஸோ அந்த விசேஷத்துக்கு தான் நாங்கள் கிளம்புறோம் டியோ வண்டியில். வாங்க நம்ம ரைடு கண்டுபிடிச்சிட்டே பேசலாம். போலாமா? நைட் டிரைவ். சரி சரி உட்காருவா. வரேன்னு சொன்னே இல்லையா? வரலையா? காலில் வரையா? நீ இருக்க பாரு, தெரியவே இல்லையா? லைவ்ல தான் இருக்கு. லைவ்ல தானே தம்பி ஓடிட்டு தானே இருக்கு வீடியோ. போலாமா? சரி ஓகேடா. சரி ஓகே நண்பா, பாய். பத்திரமா இரு. வீட்டுன்னு தெரியும், எதுவும் தெரியும். நான் பார்த்து வரேன். ஓகே. வீட்டுன்னு தெரியும், ரோடும் தெரியுது. ஓகேவா? லைவ் டெலிகேஷன் சமைச்சா லைவ்ல இல்லைடா, வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடிட் பண்ணி அவர் போட்டுருவீங்களா நீங்கள்? சொல்லிடுவேன்டா, பசங்களோட சுத்த போகிற சொல்லிடுவேன்டா அப்படின்னு சொன்னால் தான் வரலன்னு சொன்னேன். இப்போ நீ போயிட்டு வந்துடுவில்ல? வந்துடுவேன். 2 மணிக்கு வந்துடுவேன். வந்துடலாம்டா. அப்போனா வந்துடுவேன். போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம். அவ்வளோதான். நல்லா இருக்குதுல்ல? அதான் அப்படியே ஜில்லுன்னு போய் என்னடி அப்படியே காற்று சும்மா அப்படியே ஜில்லுன்னு போய். ஆமாடா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாம், உனக்கு எங்கே வரானுங்களா இல்லையா? வர மாதிரியே தெரியலையா? முன்னாடி போச்சா? நீங்கள் தெரிய வேணாமா? மாசாக இருக்கிறாடி, சூப்பராக இருக்கிறாடி. கொண்டத்தம்மன் கோயிலுக்கு நான் வந்து கரெக்டாக ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி தானே அந்த கொண்டத்தம்மன் கோயில் போயிருக்கேன்டா. நான் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். 7 வருஷம் ஆச்சு இந்த கொண்டத்தம்மன் கோயிலுக்கு போய். அதே மாதிரி என் டியோ வண்டி எடுத்தும் பூஜை பண்ணது அங்கே தான் பூஜை பண்ணேன். நல்லா இருக்கும்டா கோயில். ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறேன். எப்படி இருக்கு போதுன்னு தெரில. வேறு எதுக்காக நீ வரல? கோயில் சாமி ஃபுல்லாக வரல. பசங்களோட ஜாலியாக நீ தான் போகிறோமா சின்ன தான் போகிறேன்னு சொல்லி தான் வந்தேன் நான். என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பிஎன் ரோடுக்கு வந்தாச்சுங்க. இன்னும் இங்கேருந்தே கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டருங்க. போயிடலாம், நேரத்தில் போயிடலாம். இதாங்க புது பஸ் ஸ்டாண்ட். எப்படி இருக்குது புது பஸ் ஸ்டாண்ட்? காலையில் நேரத்தில் பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. உடம்பெல்லாம் அப்படியே வேர்வையாக இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து சும்மா குளிராக ஜில்லுன்னு இருக்குங்க. வேறு லெவல். பாருங்கள், எல்லா மக்களும் அங்கே தாங்க போகிறாங்க. பாருங்கள், எல்லோரும் அங்கே தாங்க நடந்து போகிறாங்க. திண்டை இறங்குறாங்க. பாருங்கள், மக்களை பாருங்கள், எல்லா மக்களும் அங்கே தாங்க போயிட்டு இருக்கிறாங்க. வேறு லெவலாக பண்ணா இருக்கு. கடுப்பேற்றினா என்ன பண்ணுறது? டேய் சும்மா ஜாலி தான்டா. இதெல்லாம் வீடியோ பண்ண போகிறேன். டேய் ஜாலி தானே வீடியோ பண்ணோம். பாருங்க, ஏதோ காவடியெலாம் வச்சுருக்காங்க. செருக்காயிட்டியாடா? பயந்துட்டியா? இல்லை, எழுந்து பார்த்தேன். பாருங்க, எத்தனை ஜனம் பாருங்க. நிறைய பேர் போயிட்டு கோயிலுக்கு தீபம் எடுத்துட்டு போகிறாங்க. வண்டி போகுது பார்த்தியா? நிறைய வண்டி போகிறாங்க. வண்டியில் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நடந்து போகிறவங்க தான் அதிகமாக இருக்கானுங்க. பக்தர்கள் அதிகம் அந்த கோயிலுக்கு. பக்தர்கள் அதிகம் அந்த கோயிலுக்கு. சில பேர் அவங்க தீச்செடி தூக்கிட்டுலாம் போகிறாங்க, தெரியுமா? காட்டுனா அந்த பூரா தண்ணியாக இருக்கு. தண்ணி பாரு, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருடா. ஏன்னாடி தண்ணி பற்றியா? அது எதுக்கு தெரியுமா எவ்வளோ தண்ணி இருக்குது? பூரா தண்ணி ஊற்றி விட்ருக்காங்க மக்கள் நடக்கணும்னு. போகிறாங்கல்ல, அவங்க அதான் அதையும் நானும் சொல்கிறேன். நடந்து போகிறவங்களுக்காக ஊற்றுறேன். நீ பிடிக்க மாட்டாங்க மச்சான். ஏன்னா திருவிழா டைமில் அதுங்களாம்ன்றா எனக்கு பிடிச்சாலும் பிரச்சனை இல்லைடா. என்கிட்ட எல்லாமே இருக்குடா. ப்ரூஃப்லாம் கரெக்டாக தான் கொண்டு வந்திருக்கேன். ப்ரூஃபு கரெக்டாக இருந்தால் போதும், எதுக்குமே பயப்பட தேவையில்ல. எங்கே இருந்தாலும் மட்டும் போட்டிருக்கேன், எல்லா ப்ரூஃபும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சாலும் விட்டுருவாங்க, பிடிக்க மாட்டாங்க. ஆமாடா, லைசன்ஸ் முதல்ல பிடிச்சாலும் உங்களுக்கு லைசன்ஸ் இல்லையா? இருக்குடா. அப்புறம் என்னடா லைசன்ஸுக்கு வண்டிக்கு எல்லா இன்சூரன்ஸ். ஆமாடா அதே தான்டா. நம்ம ஊர்லேருந்து மேச்சேரி அம்மனுக்கு வந்து 20 கிலோமீட்ரு. ஆனால் இங்கேருந்து இதுக்கு வந்து 14 கிலோமீட்டர் தான். ஆனால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வருவாங்க. கேரளா எப்படி காமி நீங்களே பார்த்துக்கோங்க. எங்கள் பாட்டு ஆமாங்க, சுற்றுதுன்னு சுற்றி திரும்பியும் டர்ன் வலிக்கு சொல்லுது. ஆனால் என் டர்னெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதான் மெல்ல போடா டேய். டேய் பொறுமையாக போகிறா அவங்க வரணும்டா. இப்போ